பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இலவச தண்ணீர் தொட்டியை கனிமவள அமைச்சர் பிரபு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பட்டவர் கோவில் என்பது அங்குள்ள மக்களிடம் பிரசித்தி பெற்ற கோவில். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் தமிழ்நாடு கனிம வளத்துறை அமைச்சர் டாக்டர் பிரபு அவர்கள் தனது சொந்த செலவில் போர் போட்டு மோட்டார் வைத்து தண்ணீர் தொட்டியை கட்டி கொடுத்துள்ளார். மேலும் அங்குள்ள ஆறு ராமசாமி செட்டியார் பள்ளிக்கு சென்று அன்னாரது 92வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அப்பள்ளிக்கு சென்று அறையை திறந்து வைத்து மாணவ மாணவியர்களுக்கு தேவையான இலவசமாக மின்னணு உபகரணங்கள் மற்றும் இருக்கைகளை வழங்கினார். மாணவர்களிடம் சிறிது நேரம் உரையாடி அவர்களுக்கு படிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். மாணவர்களும் அமைச்சரது உரையை ஆர்வமாக கேட்டு தெரிந்து கொண்டனர்.